வணக்கம். நலம் வாழ ஈஸ்வரி. வீட்லேயே எளிமையான காஃப் சிரப் செய்யும் முறையை இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமல்னு அவதிப்படுற சீசன் இது. டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி காத்திருந்து சிரப் மாத்திரைகள்னு மெடிக்கலில் செலவழிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கை வைத்தியத்தை முயற்சி செய்து தான் பாருங்களேன். செய்யறதும் ஈஸி, உடம்புக்கும் நல்லது, பக்க விளைவுகள் இல்லாமல் சளி முழுசும் குணமாகிடும். ஆடாத்தோடா கஷாயம் செய்முறையை பார்க்கலாம். 2 டம்ளர் தண்ணியில் 4 ஆடாத்தோடா இலைகளை அலசி கிள்ளி போட்டு அதோட சிட்டிகை மிளகு பொடி, சிட்டிகை சீரகம், சிட்டிகை மஞ்சப்பொடி சேர்த்து சிறுதீயில் கொதிக்க வச்சு 1 டம்ளர் ஆனதும் இறக்கி வடிகட்டி தேவைப்பட்டா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து காலை மாலை குடிக்கலாம். பெரியவங்க சூடாகவும் குழந்தைங்க இளஞ்சூட்டிலும் குடிக்கலாம். இது போன்று எளிய மூலிகை தீர்வுகளை தொடர்ந்து பெற நலம் வாழ ஈஸ்வரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். என்றும் நலம் வாழ ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.